And there's only last 5 minutes remaining for you to see the main event of Crazy Mohan sir. He's waiting for it. But last 5 minutes, I'm going to save it for you to giving a different performance. Mimicry padringa, stand-up padringa. I just want to do a variety of the mimicry sound effects. So there will be a video projecting here. But still, yeah. Admin, yeah, usually let down. Just GSD ponnuma. Request raise pannuma. Undicha. Come on. Easy. You can do it. Welcome all admin. This is the usual thing. They make a delay. That sound, please. Yeah. So it's a combination of some 10 videos I myself made. So the audio will be muted, and I'll be giving the voice for you. Right time to give the applause. Hello, admin, hello. அதுக்கு முன்னாடி ஏதாவது வாய்ஸ் பேசணுமா உங்களுக்கு? Any voices you want? Different voices like? Subhash Chandra Bose? Usual now, whatever you do in the corporate, what will you do? Go to google.com. It has come, but it went far. I want you to start from the beginning. Ready? Lights is it okay for you visible? Yeah. Adukulla start pannunga. From the first, can you put a big round of applause again for the prayer motivation? Yeah, ready? 1, 2, 3, go. Varos, ConnectzComedyClub pola. என்னடா அங்கேயே பார்த்துட்டு இருக்க? சத்தியமா அந்த பொண்ணு காக்னிசன்ட் இல்ல. பயணிகள் கவனத்திற்கு வண்டி 560 சென்னைக்கு வந்து கொண்டிருக்கும் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் பிளாட்ஃபார்ம் நம்பர் 5 6 மணியில் வந்து சேரும். यात्रियों के लिए सावधान. This is Manning Cousin. This is Jamming on taking the lead of the mountain dealing. Get down. பாத்தியா ஜான், நம்ம அவுட்டிங்க்கு நான் எப்படி டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு சோக்கா இருக்குதா? எப்படி நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சாரிப்பா, காஸ்ட் கட்டிங். அடங்கப்பா சாமி, எப்படி அரேஞ்ச் பண்ணா தப்பிச்சேன்டா. அவுட். ஆமா, சரக்கு அடிக்கலாமா? சரக்கா? ஆமாமா, அவுட்டிங்ல சரக்கு தராங்களா? ஆமா, ஃப்ரீயா தராங்க. சரக்கா? ஆமா, ஃபாரின் சரக்கா. என்னடா சரக்கு அடிக்காம மட்டி ஆயிட்டியா? விளையாட்டு புள்ளிங்க, நான் சும்மா சொன்னேன். வெல்கம் டு கனெக்ட்ஸ் காமெடி கிளப் 2015. ஃபங்க்ஷனுக்கு சூப்பர் ஸ்டாரும் வராரா? இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கோம் பெரியவர்களே, தாய்மார்களே, என்னை ஓல வைத்துக் கொண்டிருக்கோம் தெய்வங்களாகிய ரசிக பெருமக்களே, எனக்கு வணக்கம்.
இந்த கனெக்ட் காமெடி கிளப் ரொம்ப நல்லா அருமையாக போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் இந்த அக்கௌண்ட் வரதுக்கு முன்னாடி நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன். அப்போ என்ன ஒரு சில ஹெச்ஆர்லாம் வெல்கம் பண்ணாங்க. அதுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு சில ஹெச்ஆர் முன்னாடி நான் மீட் பண்ணும்போது ஒருத்தர் கேட்டேன். ஒரு பெரிய மகான் மாதிரி இருந்தார். அவர் பற்றி கேட்டேன், உங்கள் பேர் என்னன்னு. அவர் சொன்னார், இதான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தார், இது என்ன கனெக்ட் காமெடி கிளப்பா என்ன ஏதுன்னு எனக்கும் பிள்ளை. கபாலி ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. அதை பொறுத்து நான் வந்துட்டு இருந்தேன். அப்போ இவர் கேட்கும்போது ஜார்ஜ் அப்படின்னார் அவர் பேர். நான் சொன்னேன், இல்லை சார் அது உங்கள் பேர். அவர் மறுபடியும் இல்லை, நான் இங்கே ஒரு அசோசியேட், பெரிய அசோசியேட் அப்படின்னார். எனக்கு மறுபடியும் ஃபுல்லாக அவர் சொன்னார், இல்லை என் பேர் ஜார்ஜ். எனக்கு ஒன்றும் புரியல, சுத்த கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், ஜார்ஜ் இது என்னது? இது இல்லை, இந்த ஜார்ஜ் அப்படின்னு சொல்கிறது இது உங்கள் பேர், நீ யார்? அவர் சொன்னார், இல்லை சார் நான் இங்கே காக்னிசன்ட்டில் ஒரு பெரிய அசோசியேட். அவர் சொன்னார், இல்லை அது நீங்கள் வேலை பார்க்குறது, நான் கேட்குறது நீ யார்? இல்லை சார் நான் இங்கே பல வருஷமாக நான் அசோசியேட் தான் இங்கே பல வருஷமாக. இல்லை அது உனக்கு கொடுக்குற டெசிக்னேஷன், நீ யார்? அவர் ஒரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் என்ன ஈவெண்ட் போகிற கேப்பில் நான் பிரேக்கில் கூப்பிட்டேன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், இல்லை சார் இங்கே கனெக்ட் காமெடி கிளப் நடக்குது, கிரேசி சார் வராரு, இங்கே என்டர்டெயின் பண்ண போகிறாரு அப்படின்னு சொன்னார். கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அந்த கன்ஃபியூஷனை நீங்கள் நிறுத்தணும். இந்த ஓன் தாட்ஸ், அந்த தாட்ஸ் எல்லாம் நம்ம க்ரஷ் பண்ணணும். ஈகோ நம்ம க்ரஷ் பண்ணாதான் உங்கள் வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். when the ambition ends your peace begins. அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த கனெக்ட் காமெடி கிளப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நீலு சார் வந்திருக்காங்க, ரமேஷ் சார் வந்திருக்காங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். வந்திருக்க பார்ட்டிசிபெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த கனெக்ட் காமெடி கிளப் இன்னும் நல்லா பண்ணணும். இது இன்னும் 2016, 17 அப்படின்னு போயிட்டே இருக்கணும்னு சொல்லி இங்கே வந்திருக்க பார்ட்டிசிபெண்ட்ஸும் சரி, என்டர்டெயின் பண்ண வந்த கிரேசி சாரும் சரி, எல்லாரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், அப்ரைஸில் நல்ல மார்க் வாங்கணும் அப்படி சொல்லி இந்த காக்னிசன்ட் கிளப் நல்லா வரணும் அப்படி சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Hope you guys enjoyed. Thank you. It was a continuous 5 minutes performance without taking the break. I have never spoken to my manager like this in the appraisal too. Continuously. So I welcome to the stage the one and only man, the popular, the main guest for the show, Crazy Mohan sir on the stage. Please to present the awards. Once again, a big round of applause right from the field. Yeah. Thank you. Sir, thank you for your patience. You know, it's how hard to be prepared like this. Thank you, sir. Any few words from you to the guys? Ellorkum namaskaram. In fact, I wanted to speak in Tamil. Suppose if I speak in Tamil, some of you may not understand. If I speak in English, I myself will not understand. Okay. I am very happy. உங்களுக்கு நடுவில் இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அந்த கடைசியாக பண்ண அந்த டப் ஸ்மாஷ் சொல்கிறது, அது பேர் டப்பிங் பண்ணார் ஒருத்தர், பிரமாமா பண்ணார், ஃபர்ஸ்ட் கிளாஸ். அதுவும் இந்த டைட்டானிக் ஆர்னால்ட் ஷ்வார்ஸ்நெகர்லாம் ரொம்ப ஜோராக பண்ணார். அந்த ஹெலிகாப்டர் சவுண்டு ரொம்ப பிரமாமாக இருந்தது. யார் நீங்களா? தேங்க்யூ சார், வெல்டன் சார், வெல்டன். அஃப்கோர்ஸ் எங்கள் ஜட்ஜஸ் மிஸ்டர் நீலகண்டன் அண்ட் மிஸ்டர் ரமேஷ், அப்பா ரமேஷ், அவங்க 2 பேரும் ஜட்ஜ் பண்ணி சில ப்ரைஸஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு என்கிட்ட வந்திருக்கு. நான் முதல்ல இந்த வேஷத்தை காட்ட வேண்டாம்னு பார்த்தேன். பட் அவர் மலோவில் பரவாயில்ல வாங்க வேஷத்தை காட்டுங்க அப்படின்னார். அவர் அடையாளம் தெரியுறதுல நான் மோகன். ஐ எம் வெரி ஹாப்பி. இன்ஃபேக்ட் என்னுடைய டாட்டர் இன் லா ஷி வாஸ் ஒர்க்கிங் இன் காக்னிசன்ட் ஓன்லி. நவ் ஷி ஹஸ் லெஃப்ட் காக்னிசன்ட், ஷி ஹஸ் மேரிடு. And incidentally, I am also an engineer. I did my BE and MTech production engineering in Gindi Engineering College. ரொம்ப வே பேக் 73ல். நீங்களாம் இப்போ பிறந்திருக்கவே மாட்டீங்க பாதி பேர் அதில். அப்போ சப்ஜெக்ட் சிலபஸும் வேறு, வயசும் வேறு எனக்கு. இப்போ நான் ஐ ஸ்டடிடு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். என்னென்னா நான் ஐ பிலாங் டு எ ஜாயின்ட் ஃபேமிலி. இந்த கோர்ஸை டிசைட் பண்ணுறது யாரோ சொன்னார், டிசிஷன் இஸ் எங்கள் அம்மாவோட டிசிஷன் ஒரு ட்ராமாவில் நான் காதில் விழுந்தது எனக்கு. அதே மாதிரி நான் செகண்ட் இயரில் என்ன பிரான்ச் எடுத்துக்கலான்னு டிசிஷன் எடுக்கிறச்சே எங்கள் நடு கூடத்தில் உட்காந்து எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் பாட்டி, எங்கள் பெரியப்பா, பெரியம்மா எல்லோரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எங்கள் பாட்டி சொன்னால் எலக்ட்ரிக்கல் வேண்டாம், ஷாக் அடிக்கும் அப்படின்ட்டா. அப்புறம் எங்கள் பெரியப்பா சொன்னார், கிரிமினல் இன்ஜினியரிங் வேணால் எடுத்துக்கணும், அது ஆனால் தான் உண்டு, எடுக்க முடியாது அது. அப்புறம் எங்கள் அப்பா சொன்னார், லைஃப் மெக்கானிக்கலாக எடுத்துகிட்டு போட்டால் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்துனேன். ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்துனேன். நான் படித்தது 10 வருஷம் 7 வருஷம் படித்தேன். அதுக்கப்புறம் 10 வருஷம் சுந்தரம் பிளேட்டில் ஒர்க் பண்ணேன். நான் படித்தது இன்ஜினியரிங், பட் ஒர்க் பண்ணது கொஞ்சம் இன்ஜினியரிங் தான். சுந்தரம் பிளேட்டில் ஒர்க் பண்ணது.
அதுக்கப்புறம் கமல் கால்டு மீ. கமல் செட் அபூர்வ சகோதரர் படத்துக்கு நீங்கள் டைலாக் எழுதணும். இல்லை முக்கியமாக என்னென்னா வந்து சொன்னேன், ஐ வாண்ட் யூ டு பி இந்த ஸ்பாட்டு, ஸோ வேலையை விட்டுருக்கோன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் அது. ஸோ நான் வேலையை விட்டு நான் சந்தோஷமாக இருந்தேன். நான் நோ ரிக்ரெட்ஸு. இன்ஃபேக்ட் நான் வந்து சுந்தரம் கிளேட்டில் இருந்தபோது என்னை டோக்கியோக்கு அனுப்புகிறதா இருந்தாங்க. அந்த QCன்னு ஒன்று வந்து குவாலிட்டி சர்க்கிள் வரும் இல்லையா, அதுக்காக. அப்போ வந்து என்னால் போக முடியல. பட் அதே டோக்கியோவில் போய்ட்டு சாக்லேட் கிருஷ்ணா ட்ராமா நான் போட்டுட்டு வந்தேன். நான் ஐ வாஸ் சரவுண்டட் பை ரஜினி ரசிகாஸ், ஜாப்பனீஸ் ரசிகாஸ், கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ். அங்கே வந்து விஜய் படம் வந்து ஒரு நாள் ஓடுமா, ஒன்றா பெரிய சக்ஸஸ். கமல் படம் 2 நாள் ஓடுமா, சக்ஸஸ். ரஜினி படம் 30 நாள் ஓடும். என்னென்னா ஃபஸ்ட்டு 2 days தமிழியன்ஸ் பார்ப்பாங்க, அடுத்து 28 days ஜாப்பனீஸ் உட்காந்து பார்ப்பாங்க அந்த ட்ராமா. ஈஸப்பா இன்றைக்கி அவரை ஸ்க்ரீனில் பார்த்தோன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா பேசினேன். டப் பண்ணவரும் ரொம்ப ஜோராக பண்ணியிருந்தார். தேங்க்யூ சார். வெரி வெல் டன். வெரி வெல் டன். தேங்க்யூ. மாதிரி சார் வாயிலேருந்து நம்ம கேட்குறோம் அப்படின்ற போது ரொம்ப நல்லா இருக்குது. தேங்க்யூ. காமெடி கிளப்னு வச்சு நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வந்து இன்ஃபேக்ட் நீங்கள் உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா டெய்லி ராத்திரி 9:30 மணிக்கு, நான்லாம் வந்து 6 மணிக்கு எனக்கு ஆஃபீஸ் வரணும், 5 மணிக்கே நான் மூவ் பண்ண ஆரம்பிச்சேன். நைட்டு டைம் ஆஃபீஸ் பக்கம் பஞ்ச் பண்ணிட்டு எகிரி வச்சு ஓடிடுவேன் ட்ராமாவுக்கு. பட் அப்போல்லாம் ரொம்ப கேட்க மாட்டேன். இப்போல்லாம் ராத்திரி 9:30-10 மணிக்கு தான் வராங்க எல்லாருமே திரும்பி பறிச்சு. எனக்கு என்ன ஒர்க் வந்து எங்கள் மேனேஜர் சொல்லுவார், ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணால் நீ வந்து இன்எஃபிஷியன்ட் அப்படிம்பார் அவர். அஃப்கோர்ஸ் யூ ஹேவ் டு அட்டன் ஃபாரின் கால்ஸு. எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நேச்சர் கால் தான் எங்களுக்கு, வேறு எதுவும் கிடையாது. வி அட்டன் ஒன்லி நேச்சர்ஸ் காலு. ஸோ தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஐ மீட்டிங் யூ. இது வந்து கிருஷ்ணா வேஷத்தில் வரேன், பின்னாடி வருவேன், வேறு ஒரு வேஷத்தில் வருவேன் நான். அப்போ பார்த்துக்கோங்க. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஐ வுட் லைக் டு தேங்க் மிஸ்டர் மாலோலன் ஆல்சோ. வெரி ஈஸி தோர்கர். மாலோலன் இஸ் அ குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட். உங்கள் காக்னிசன்ட்லாம் ஒர்க் பண்ணுறாரு அவர். வந்து he has helped me a lot and I would like to thank him also. Thank you very much. Thank you. See the play. I hope you will enjoy. Thank you, sir. We really happy to have you here. And thank you all. We'll get on with our show. Thank you. Yes, we are going to proceed with the show. And yeah, sir, you are ready, right? Yeah. One more thing. The Vignesh is an amazing personality. He's a dynamo. We can't call it backward dynamo. He is tall enough. He did a wonderful job. This man has got lot of creativity, lot of inputs embedded inside. God bless. Thank you. In 7 years, I'm hearing for the first time. Thank you, sir. Thank you. Yeah.